සුබ දවසක් ඔබට. අද දවසේ දේව වචනය යෙහෝවා යන නාමය ඇත්තා වූ තැනන් වහන්සේය. ආමෝස් 5 වන පරිච්ඡේදය 8 වන පදය. උසස් වූ නාමයන් ඇත්තා වූ ස්වාමීන් වහන්සේ මේ පණිවිඩය අසන්න. යෙහෝවා දෙවියන් වහන්සේ ඔබගේ ජීවිතෙත් මගේ ජීවිතෙත් අපි හැම කෙනාගේ ජීවිතෙත් බලවත් දේ කර හැකි එකම දෙවියන් වහන්සේය. මන්ද මරණ සෙවන උදේ එළියට හරවන්නා වූ දවල් රාත්‍රිය මෙන් අන්ධකාර කරන්නා වූ මුහුදේ ජලයට අඬගසා ඒවා පොළොව තලයේ පත් කරන්නා වූ යෙහෝවා උන්වහන්සේගේ නාමය ඉදිරියේ කිසිවෙක් බලවන්ත නැහැ. ඉතින් ඒ සියල්ල කළ හැකි දෙවියන් වහන්සේට ඔබගේ ජීවිතෙත් විශාල දෙයක් කළ හැකි විශ්වාස කරන්න. දෙවියන් වහන්සේ ඔබට ஆசீர்வாத කරන සේක්වා. ஜேசு பேட்டாய். இன்றைய தேவ வசனம் கர்த்தர் என்பது அவருடைய நாமம். ஆமோஸ் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கர்த்தருடைய நாமம் மகிமையும் மேன்மையும் பெற்றது. இன்று இந்த வசனத்தை கேட்கும்போது உங்கள் வாழ்க்கையிலும் தேவன் செய்த பெரிய காரியங்கள் உங்களுக்கு நினைவுக்கு வருதா? நம் தேவன் மரணத்தை வென்றவர். இரவையும் பகலையும் மாற்றினார், இருளையும் வெளிச்சமாக்கினார், காற்றையும் கடலையும் தமது வார்த்தையினால் கூட அடக்கியவர் நமது தேவன். அத்தகைய ஒரு வல்லமை மிகுந்த அவருடைய நாமம், அவருடைய நாமத்துக்கு மேலான ஒரு பெரிய நாமம் எதுவுமே இல்லை. இத்தனை பெரிய காரியங்களை செய்த தேவன் உங்கள் வாழ்க்கையிலும் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். நீங்கள் இன்று எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தேவனை நம்புங்க. உங்கள் வாழ்க்கையிலும் தேவன் பெரிய காரியங்களையும் ஆசீர்வாதங்களையும் செய்ய போகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.